பசுமை விவசாய உலகம் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது MDM மாடர்ன் டைரி மிஷின் அந்த நிறுவனத்தோட எல்லா டைரி எக்யூப்மெண்ட்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவங்க பல வருஷமாக டைரி எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது மில்கிங் மிஷின், சாஃப் கட்டர் அந்த மாதிரி அவங்களே டேரெக்டாக ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியை பற்றி நம்ம ஓவரால் வியூ பார்க்க போகிறோம். வணக்கம் நந்தினி மேடம், உங்கள் நிறுவனம் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது, இப்போது என்ன கட்டமைப்பில் உள்ளது? வணக்கம் சார். நாங்கள் 2015 3 பேரோட 800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஸ்டார்ட் ஆன கம்பெனி தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா 25,000 ஸ்கொயர் ஃபீட்டில் 150 பேரோட நாங்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இன்னமும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இடம் பத்தலை. நாங்கள் இப்போ 4 ஏக்கரில் 1,00,000 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இங்கே சொந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆட்களும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்போ வந்து இன்னும் 200லேருந்து 300 பேர் வரைக்கும் எங்களுக்கு தேவைப்படுறாங்க. கடந்த 6 வருஷமாக 3 முதல் 150 பேர் 800 சதுரடியில் இருந்து 25,000 சதுரடியில் மிகப்பெரிய வளர்ச்சி தெரியுது. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நானும் என் கணவரும் ஐடியில் தான் இருந்தோம். அப்போ ஊரில் அப்பாவுக்கு வந்து சின்னதாக ஒரு மாட்டு பண்ணை தொடக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். மாட்டு பண்ணையில் எங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஸோ மில்கிங் மிஷின் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்போ எங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ்டாக எந்த மிஷினுமே வந்து கிடைக்கல. ப்ரைஸும் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அப்போது ஸ்டார்ட் ஆன ஐடியா தான், ஏன் நம்மளே வந்து மில்கிங் மிஷின் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடாதுன்னு அப்போ ஆரம்பித்த ஐடியா தான் இது. ஸோ ஒரு சின்ன பண்ணையிலேருந்து பெரிய பண்ணை வரைக்கும் எல்லா பண்ணைகளுக்குமே வந்து பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதுக்கான தீர்வு கொடுக்கணுன்றத கருத்தில் வச்சு தான் நாங்கள் இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அப்படி ஆரம்பித்தது தான் இந்த மாடர்ன் டெய்ரி மிஷின்ஸ். அது இல்லாமல் எங்களோட வளர்ச்சிக்கான மூல காரணம் என்னென்னா, நாங்கள் வந்து மிஷின் தயாரிக்கணும் அப்படின்றது இல்லாமல் ஒரு பண்ணையாளர்களுக்கான தீர்வு கொடுக்கணும், அவங்களோட பண்ணையில் இருக்கிற பிரச்சனையை நாங்கள் அட்ரஸ் பண்ணணுன்றதுனால தான் வந்து எங்களால் இவ்வளோ வளர்ச்சி கொடுக்க முடிஞ்சது. MDM அதாவது மாடர்ன் டைரி மிஷின் எந்த வகையில் வேறுபட்டு இருக்குது? MDM எதனால அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து இங்கே வந்து எண்ட் டு எண்ட் மேனுஃபேக்சரிங் இந்த கம்பெனியில் தான் நாங்கள் வந்து பண்ணுறோம். ஸோ எந்த ஒரு ஸ்பேர்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே எங்கள் கம்பெனியில் தான் நாங்கள் தயாரிக்கிறோம். நாங்கள் தயாரிக்கிறதோடு இல்லாமல் டேரெக்டாக நாங்கள் கஸ்டமரை எங்கள் மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து ரீச் பண்ணுறோம். ஸோ எங்களால் வந்து ப்ரைஸும் வந்து அஃபோர்டபுளாக கொடுக்க முடியுது, குவாலிட்டியும் தரமாக கொடுக்க முடியுது. ஓகே மேடம், இப்போ நிறைய கம்பெனி இருக்குது, அவங்க எல்லாருமே வந்து டீலர்கிட்ட அவங்களோட ப்ராடக்ட்டை கொடுத்து டீலர்ஸ் மூலமாக சர்வீஸ் கொடுத்துட்றாங்க. அதாவது அவங்களோட ப்ராடக்ட் எதுனா பிரச்சனையாக இருந்தாலும். பட் ஆனால் நீங்களே டேரெக்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணி நீங்களே வந்து சேல் பண்ணுறீங்க. அப்படி இருக்கிறப்ப சர்வீஸ்லாம் வந்து எப்படி கொடுக்க முடியுதா? நிச்சயமாக. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு இந்தியா ஃபுல்லாக மிஷின்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ எங்களோட ஓன் பிரான்ச்சே பார்த்தீங்கன்னா ஹரியானாவில், பெங்களூரில் எல்லா இடத்துலையும் இருக்குது. அது இல்லாமல் தமிழ்நாடுலேயே பார்த்தீங்கன்னா ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தஞ்சாவூர் இங்கெல்லாம் நாங்கள் வந்து டைரக்ட் டெக்னீஷியன்ஸ் வச்சுருக்கோம். ஸோ என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணாங்கன்னா வீடியோ கால்லேயே நாங்கள் வந்து எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடுவோம். அப்படி அது இல்லை நேராக தான் வரணும்னு இது பண்ணாங்கன்னா அந்தந்த ஏரியாவில் இருக்கிற டெக்னீஷியன்ஸை வந்து நாங்கள் பண்ணி காமிச்சிருவோம். மேடம், இப்போ டீலர்ஸ் இருந்தாங்கன்னா டீலர்ஸே வந்து எல்லா ஆர்டர் எடுத்து அவங்களே வந்து டேரெக்டாக வந்து கஸ்டமருக்கு சேல் பண்ணிடுவாங்க. பட் நீங்கள் வந்து மேனுஃபேக்சரிங், ஸோ எப்படி கஸ்டமரை வந்து நீங்கள் டார்கெட் பண்ணி சேல் பண்ணுறீங்க? நான் பெருமையாக சொல்கிற விஷயம் என்னென்னா, எங்களுக்கு வந்து கஸ்டமர் பேஸ் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ எங்களோட 80% ஆஃப் த ஆர்டர்ஸ் வந்து கஸ்டமர் ரெஃபரன்ஸ் மூலமாக வந்தது தான். எங்களுக்கு டீலர்ஸ் எதுவுமே இல்லாததுக்கு இதுவுமே ரீசனும் இதுதான். நாங்கள் டேரெக்டாக வந்து கஸ்டமர்ஸை ரீச் பண்ணிடுறோம், ஆர்டர்ஸும் கஸ்டமர் ரெஃபரன்ஸ் மூலமாக எங்களுக்கு வருது. ஓகே மேடம், இப்போ என்னென்ன ப்ராடக்ட்லாம் இருக்குது, உங்கள் கம்பெனியோட ப்ராடக்ட் எல்லாமே காட்டுங்க. நிச்சயமாக. நாங்கள் வந்து எங்களோட MDMல 2 டிவிஷனாக பிரிச்சிருக்கோம். தொடக்கத்தில் நாங்கள் வந்து வெறும் மில்கிங் மிஷின்ஸும் சாஃப் கட்டரும் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். வெறும் பாலை மட்டுமே விற்பனை பண்ணி ஒரு பண்ணையில் அதிக லாபம் பார்க்க முடியாது. அதே மாதிரி மதிப்பு கூட்டி உபப்பொருட்கள் இது பண்ணி தயாரித்து அவங்க சேல் பண்ணாங்கன்னா இன்னும் ஜாஸ்தி லாபம் பார்க்கலாம். அப்போது எங்களுக்கு கஸ்டமர் வந்து கேட்டதுனால தான் நாங்கள் வந்து இந்த பொருட்களும் ஆரம்பித்தோம். ஸோ அது எல்லாமே ஒன்று ஒன்றா தனித்தனியாக நம்ம பார்த்துடலாம். ஓகே மேடம். முதல்ல வந்து FED பார்த்துடலாம். FEDயில் பார்த்தீங்கன்னா மில்கிங் மிஷினில் இது வந்து நானோ 1லேருந்து 5 மாடு வச்சுருக்கிறவங்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ட்ராலி 1லேருந்து 10 மாடு வச்சுருக்கிறவங்களுக்கு. அடுத்தது வந்து ஃபிக்ஸ்டு பார்த்திங்கன்னா 1லேருந்து 15 மாடு வச்சுருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி சிங்கிள் பக்கெட், டபுள் பக்கெட் 1லேருந்து 30 மாடு வச்சுருக்கிறவங்களுக்கு. இப்போ எங்களோட புது மாடல் பார்த்திங்கன்னா பெஸ்டி. இந்த மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நானோவாகவும் யூஸ் பண்ணலாம், ட்ராலியாகவும் யூஸ் பண்ணலாம், ஃபிக்ஸடாகவும் யூஸ் பண்ணலாம், வீட்டில் இருக்கிற எலக்ட்ரிசிட்டிலையும் யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி UPSலையும் ரன் பண்ணலாம், பேட்டரிலையும் ரன் பண்ணலாம், இன்ஜினும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் எங்களோட புது லான்ச் பண்ண மாடல். இதுதான் இப்போ நிறைய ஆர்டர்ஸ் எங்களுக்கு வந்துட்டுருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா சாஃப் கட்டர், ஹரிசான்டல், MDM 5D, MDM 10D, அது வந்து கவு லிஃப்டர். அடுத்தது காஃப் ஃபீடிங் பாட்டில், ட்ரிங்கிங் பவுல். அடுத்தது DPD டிவிஷன் கீழே பார்த்தீங்கன்னா க்ரீம் செப்பரேட்டர், பேக்கிங் மிஷின், மில்க் ATM, பல்க் மில்க் கூலர், கோவா மேக்கிங் மிஷின். MDMோட ஓவரால் ப்ராடக்ட் பார்த்தாச்சுங்க மேடம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ப்ராடக்ட்டை பற்றியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப நன்றி மேடம், நல்லா தகவல் கொடுத்தீங்க. நன்றி சார்.